full occasions are good. Yeah, baku, baku, baku. Memory was.
ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் துபாய் தமிழன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பாக்குல 3 hours ட்ராவல் பண்ணி ஆக்சுவலாக கபாலா வந்திருக்கோம். கபாலா மவுண்டன்ஸ், இது 7 பியூட்டிஃபுல் ஆஃப் வாட்டர் ஃபால்ஸ். இந்த நேம் பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப ஒரு ஆல்மோஸ்ட் 3 hours ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம் ஆக்சுவலாக இது பார்க்குறதுக்கு. ஸோ ஒன் ஆஃப் த பெஸ்ட் திங் யூ கேன் நீங்கள் பார்க்கலாம். இதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு 7 பியூட்டிஃபுல் வாட்டர் ஃபால்ஸ். ஸோ இதை தவிர்த்து நெக்ஸ்ட் லேக் வியூ அதர் திங்ஸ்லாம் கபாலா இங்கே இருக்க போகுது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம எங்கே போக போகிறோம்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? தேங்க்யூ.